டேய் மச்சி சீக்கிரம் வாடா, நீ அடிக்கறான்டா. ஏதோ அடிக்கறானா? சத்தியமா மச்சி டவுசர் மாட்டிட்டு வந்துறேன். என் மச்சி மட்டும் டவுசர் மாட்டிட்டு வரட்டா, நீ செத்த. ஆமா மச்சான் வந்து கீச்சான். ஐயோ அவசரத்துக்கு இது வேற. ஆஹா பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சு. சுத்தி போனா லேட் ஆகும். ஷார்ட்கட்ல போயிரும். ஆஹா ஓனரம்மா என்னம்மா உள்ள இல்ல போடுறாங்க? ஓனரம்மா அட என்னம்மா? என்னடா வேணும்? வாங்கடா நான் சொத்தியா எழுதி கேட்க போறேன். அதுல இருக்கிற 2 உருண்டையை எடுத்து உள்ள போடு, சாப்பிட்டுக்கிறேன். சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம். ஐயோ நீ யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ். கவலைப்படாதடா, நான் இருக்கேன் உன்னை காப்பாத்த. வா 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 மேல வா மேல வா. என்ன வந்துட்டேன். அப்படிதான். சூப்பர்டா. ஆஹா சூப்பரா காப்பாத்திட்டீங்க. இருங்க பஸ்ல இருந்து வரேன். டேய் ஆமா மீறி போவாதடா, வேகமா போடா. யோ இப்போ என்ன உனக்கு வேகமா போன அவ்வளவுதானே. இப்போ பாரியா.